அன்பர்களே, ஒரு பிரபலமான தேவார பாடல் நாம் எல்லோரும் அறிந்தது. ஆனால் அதன் பின்னால் இருக்கும் உருக்கமான கதை தெரியுமா? ஞானசம்பந்தர் 3 வயது குழந்தையாக இருந்த பொழுது அவருடைய தந்தை அவரை சீர்காழி கோவிலுக்கு அழைத்து சென்றார். தந்தையார் நீராட குளத்திற்குள் சென்றதும் அவரை காணாமல் அந்த பிஞ்சு குழந்தை பசியால் அம்மா அப்பா என்று கதறி அழுகிறது. அந்த அழுகை விண்ணை தொடுகிறது. அன்னை அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி உமையம்மை தன் திருக்கரங்களால் ஞானப்பால் ஊட்டி அக்குழந்தையை அரவணைக்கிறாள். அந்த பால் உலக அன்பின் சொட்டு, இறைவனின் கருணையின் சாரம். பிறகு குளத்தில் குளித்துவிட்டு வந்த அந்த தந்தை குழந்தையின் வாயில் பால் வடிவதை கண்டு மிரண்டு போய் கேட்கின்றார், யார் உனக்கு பால் தந்தது என்று. அப்போது அந்த குழந்தை கையை உயர்த்தி இறைவனை காட்டி பாடிய பாடல் தான் அந்த பாடல். அந்த பால் குடித்த அந்த பிஞ்சு வாய் சிவபெருமானை நோக்கி உள்ளம் உருகி உருகி கசிந்து கரைந்து பாடத் தொடங்குகிறது. அந்த பாடல் வெறும் பாடல் அல்ல, அது சிவன் ஒரு குழந்தையின் உள்ளத்தில் கொட்டி தீர்த்த ரகசியம். முதல் வரி தோடுடைய செவியன். அவன் ஒரு காதில் தோடும் ஒரு காதில் குடையும் அணிந்திருக்கின்றான். ஆணும் பெண்ணும் வலிமையும் கருணையும் ஒன்றாய் கலந்த வடிவம் தான் அவன். அவன் உங்கள் காதில் மெல்ல சொல்கின்றான், நான் உன்னை தண்டிக்க வரவில்லை, உன் ஒவ்வொரு குறையையும் அன்போடு ஏற்று உன்னோடு கலக்கின்றேன் என்று. அடுத்த வரி விடையேறியோர். வாழ்க்கை கொடூரமாகும் நேரங்களில் முதலில் விடப்படும் ஒன்று தர்மமாக இருக்கக்கூடாது. நீங்கள் தர்மத்தின் பக்கம் நின்றால் சிவன் தானே உங்கள் சுமையை சுமக்கும் வாகனமாகி உங்களை முன்னே அழைத்து செல்வான். தனிமையின் ஆழத்தில் நீங்கள் முழுகும் பொழுது நான் இருக்கிறேன் என்று அணைக்கும் தந்தை அவன்தான். தூ வெண்மதி சூடி. அடுத்த வரி மனம் தேய்ந்து இருள் சூழ்ந்து நீங்கள் உடைந்து போகும்போது அந்த தேய்ந்த சந்திரனை தன் தலையில் சூடிய சிவபெருமான் சொல்கின்றார், உன் வீழ்ச்சியும் எனக்கு அழகுதான், அதை நான் அலங்காரமாக்கி கொள்கின்றேன். அடுத்த அடி சொல்கின்றார், சுடலை பொடி பூசி எல்லாம் இழந்து சாம்பலாகிவிட்டதே என்று நீங்கள் கலங்கும் போது அந்த சாம்பலையே தன் உடலில் பூசிக்கொண்டு உன் இழப்புகளுக்கு பின்னால் ஒரு பேரொளி இருக்கிறது என்று அவர் உணர்த்துகின்றார். அடுத்த அடி இறுதியாக அந்த ஒரு வரி, என் உள்ளம் கவர் கல்வன். அவன் அரசன் அல்ல, நீதிபதி அல்ல, அன்பால் நம் உள்ளத்தை திருடும் கல்வன்.